எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து RGB லைட்டை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இது வந்து ஹோம் யூஸுக்காக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ அதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தா ஒரு ரிமோட் இருக்குது. ரிமோட்டில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம டிஃப்ரெண்ட் கலரில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெட்டு, க்ரீனு, ப்ளூ எல்லாத்துலேயும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து சார்ஜிங் அடாப்டர் 12 வோல்ட் 2 ஆம்ப்ஸு. ஸோ அது வந்து அதை கூட நம்ம அடாப்டர் கூட ப்ளக் பண்ணணும். இதில் வந்து ஐஆர் சென்சார் கொடுத்துருக்காங்க. நம்ம டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனில் வந்து நம்ம அந்த எல்இடியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா எல்இடி ஸ்ட்ரிப்பு ஒரு 5 மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா டேப் ஒட்டியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். இப்போ கனெக்ஷனை பார்ப்போம். அந்த அடாப்டரை வந்து இது கூட கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி அதை ப்ளக் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு 4 ஜம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணணும். அவ்வளோதாங்க. ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளக்கில் சொருகினீங்க ஆட்டோமேட்டிக்காக லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இதில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நம்மளுக்கு ரிமோட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இப்போ ரெட் எரியுன்னா ரெட்டு, க்ரீனு, ப்ளூ, அதேமாரி டிஃப்ரெண்ட் கலர் ரெண்டுமே காம்பினேஷன்ஸ் கலர்ஸ் பாருங்கள், நீங்களே பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. நல்ல வீட்டுக்கு யூஸ் பண்ணணும்னா சூப்பராக இருக்கும். அதேமாதிரி வந்து நான் வந்து சாமி ரூமில் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ரிமோட்டில் டிஃப்ரெண்ட் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னு பாருங்கள். இதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அதெல்லாம் பின்னாடி வருது பாருங்கள். இது வந்து எங்கள் சாமி ரூமில் வந்து நான் செட்டப் பண்ணியிருக்கேன். இந்த லைட்டை சூப்பராக இருக்குது. இப்போ நீங்களே பாருங்கள். இப்போ வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டேன். அதோட பிரைட்னஸ் எல்லாமே நீட் சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எரியுது. பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குது. ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணலாம்.